பாத்ரூம் டோரோட லாக் வந்து கழண்டுருச்சா 5 செகண்டில் சூப்பராக ஒட்டிடலாம். இந்த ஆயில்மெண்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம அந்த தாழ்பால் லாக் கழண்டிருக்கு இல்லையா, அந்த தாழ்பாலை பேக் சைட் திருப்பிட்டு இந்த லேயரில் நம்ம அந்த கம்மை அப்ளை பண்ணிடணும். இதில் இருக்கக்கூடிய இந்த ஸ்க்ரூ டைப்பெல்லாம் அதெல்லாம் சும்மா டம்மியாக கொடுத்துருக்காங்க. அது ஒன்றும் பண்ணாது. நம்ம கம்மை மட்டும் போட்டுட்டு அப்படியே பேஸ்ட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சிருந்தோம்னா மொத்தமாக 5 செகண்டில் சூப்பராக ஒட்டிக்குது பாருங்கள். தேங்க்யூ.